ஃபர்ஸ்ட் அபிஷேக் சர்மா வந்து எப்படின்னு கேட்டா ஃபியர்லெஸ் ஆட்டிட்யூட் பிளேயர். உண்மையாவே சொல்ல போனா அவரை மெயினா இந்த ஸ்குவாட்ல வந்து நீ வந்து பாத்துருக்கணும். கிட்டத்தட்ட அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு எஸ்பி ஜெய்ஸ்வால், ருத்ராஜ் கேக்வாத்னு சொல்லிட்டு இந்த நேம்ஸ் தட் அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய நேம்ஸ் எல்லாம் பார்த்தா வெரி பிக் நேம்ஸ். T20 கிரிக்கெட் வெட்டரேட்ல அவங்க ஒரு பெரிய நேம்ஸ். அப்படிங்கிறப்ப அவங்க எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இவருக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்பவே இவருக்கான ரோல் இஸ் வெரி கிளியர். அவங்களுக்கு வந்து இவர் வந்து நின்று 100 அடிக்கணும் அதெல்லாம் தேவையே கிடையாது. 20 ஓவர் ஃபார்மேட் மேட்ச். அந்த 6 ஓவர் எவ்வளவு தூரம் இவர் கேப்டலைஸ் பண்ண போறாங்கிறது மட்டும் தான் அபிஷேக் சர்மா கிட்ட தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதுதான் அவருக்கான ரோலும் கூட. அவர் போய் நின்று பொறுமையா கட்ட வச்சு ஆடுறதுக்குலாம் அவரை வந்து அங்க அனுப்பவே கிடையாது. அவரோட ரோல் அவர் பெர்ஃபெக்ட்டா பண்ணிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு T20க்கு ஒன் ஆஃப் த குட் பேட்ஸ்மேன். உண்மையாவே வந்து இன்னும் நல்லாவே பண்ணி செய்ய போவார். ரொம்ப யுவராஜ் சிங்கோட பட்டரை. ஸோ அதனால வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு இது இருக்கும், நாச் அவர்கிட்ட எப்பவுமே இருக்கு. நல்ல பிளேயரும் கூட, மோஸ்ட் டேலண்டட் பிளேயர். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அதான் சொல்றேன், ஒரு பாலுக்கு 6 ரன் அடிக்க வைக்கிறது, ஒரு பாலுக்கு 8 ரன் ஏம் பண்றாரு. வரலாம் எங்க இருந்தாச்சும் அது 8 ரன் கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு 6 ரன் கூட அடிக்க முடியாது. ஆனா அவர் 8 ரன் கேம் பண்ணுவாரு. அந்த மாதிரி பிளேயர்